பாயிண்ட் சம்மரைஸ் பண்ண பாருங்க. சங்கரன் பிரபு, நீங்க சம்மரைஸ் பண்ணுங்க பிரபு. எஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி. ஹரே 6.6ல பிரபுஜி, மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பன் ஆவான். மனமே யோகத்தின் மைய பகுதியாக இருக்கிறது. ஆத்மாவா மனதா, யார் எஜமானர் யார் சேவகர் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்போது, ஒரு தேர் இருக்குது. அந்த தேர்ல அமர்ந்திருக்கிற ஆத்மா தான் எஜமானர். அந்த தேரை செலுத்துகின்ற அறிவு அது செலுத்துவோரா சேவகரா இருக்குது. 5 புலன்கள், ஐந்து குதிரைகள் 5 புலன்களாக இருப்பது. அறிவு மனதை கட்டுப்படுத்தி அதன் வழியில் புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும். எனவே அனைத்திற்கும் மனமே மையமாக விளங்குகிறது. அதாவது சென்ஸ் ஆப்ஜெக்ட் யாருன்னா கிருஷ்ணர் தான்.